ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரொம்பவே ஹெல்த்தியான புடலங்காய் கூட்டு வந்து எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 50 கிராம் வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். ஸோ இந்த கிளாஸில் வந்து ஒரு 1/4 கிளாஸ் அரை கிளாஸ் கிட்ட வந்து கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா 2-3 தடவை வந்து கழுவி எடுத்துக்கோங்க. வந்ததுக்கப்புறமா ஒரு சின்ன டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் பெருங்காயம், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 4-5 விசில் விட்டு எடுத்துட்டிங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு பருப்பு வந்து நல்லா வெந்து வந்துடும். ஸோ இப்போ வந்து குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ விசில் விட்டு நான் வந்து 4 விசில் வந்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ப்ரெஷர்லாம் கம்ப்ளீட்டாக இறங்கினதுக்கப்புறமா உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ வந்து இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். பருப்பு வந்து நமக்கு நல்லாவே வெந்து வந்திருக்கும். நீங்கள் இது வந்து மத்தெல்லாம் வச்சு ரொம்ப அப்படியே மாவாட்டம் வந்து மிக்ஸ் பண்ணிடாதீங்க. சும்மா விஸ்கை வச்சு லேசாக வந்து கடைஞ்சி எடுத்துக்கோங்க. எல்லா பருப்பும் அப்படியே ரொம்ப மாவாக இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது நல்லா இருக்காது. 1-2 நசுங்கிட்டோம், 1-2 வந்து கொஞ்சம் முழுசாக இருக்கட்டும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஸோ இந்த மாதிரி லேசாக மட்டும் கடைஞ்சி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் 2 புடலங்காய் எடுத்துருக்கேன். ஸோ இந்த புடலங்காவை வந்து நம்ம இங்கே மேலே இருக்க பார்த்திங்களா வெள்ளை கலர் தோல், அந்த தோலை வந்து சீவி எடுக்கணும். நம்ம எடுத்துகிட்டு தான் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ நான் ஃபஸ்ட்டு ஒரு புடலங்காயில் இருக்கிற மேலேயும் கீழே இருக்கிற அந்த இதுவை எடுத்துட்டு அந்த நைஃபை வச்சே வந்து இந்த லேசாக இந்த மாதிரி கீறி விட்டிங்கனாவே உங்களுக்கு அந்த மேலே இருக்கிற அந்த வெள்ளைத்தோல் மட்டும் வந்து அப்படியே அழகாக வந்து வெளியே வந்துடும் உங்களுக்கு இப்படி சீவும் போது. ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாக புடலங்காய் ஃபுல்லாகவே வந்து அந்த வெள்ளைத்தோலை வந்து ரிமூவ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ நான் 2 புடலங்காவையும் வந்து நல்லா இந்த மாதிரி பண்ணிட்டேன். இப்போ இது எப்படி கட் பண்ணுறதுனா, ஸோ இது நான் பிக்னஸ்க்காக தான் நான் இதெல்லாம் கட் பண்ணுறதெல்லாம் காமிக்கிறேன். ஸோ இப்போ இதை வந்து கட் பண்ணிவிட்டு 2 இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து விதை இருக்கும். இதை நீங்கள் எடுத்துருங்க. நல்லா பெருசாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் இதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஒருவேளை சில புடலங்களை வந்து ரொம்ப பொடியாக இருக்கும் விதை, அப்படியே அது ரொம்ப பொடியாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அப்படியே அதோடையே வந்து கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பெருசாக இருந்தால் மட்டும் நீங்கள் அதை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு நீட்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. நீங்கள் சின்னதாக கட் பண்ணால் தான் வந்து நமக்கு சீக்கிரமாகவும் வெந்து வரும். அதே மாதிரி கொஞ்சம் சாப்பிட்றதுக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதே மாதிரி எல்லா புடலங்காயும் நம்ம கட் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து கூட்டு செய்கிறதுக்காக அடுப்பில் வந்து ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு 3 கரண்டி கிட்ட எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது காஞ்சதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறம் ஒரு 10-15 பல் பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை லேசாக வதக்கிக்கோங்க. ஒரு 2 காஞ்ச மிளகா நான் காரத்துக்கு ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதெல்லாம் லேசாக வதக்கினதுக்கப்புறமா மீடியம் சைஸில் நான் 2 வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே போட்டு கொஞ்சம் லேசாக கலர் மாறி வந்த உடனே ஒரு சின்ன சைஸில் ஒரு 1.5 தக்காளி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ரொம்ப அப்படியே மையாக வதங்கி வரணும் அவசியம் இல்லை. சும்மா வெங்காயம் தக்காளி வந்து லேசாக வதங்கினா போதும். அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற அந்த புடலங்காவை வந்து நல்லா கழுவிட்டு தோல் சீவின உடனே அதை கழுவிட்டு கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இப்போ இந்த புடலங்காவை இதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 2 செகண்ட் மட்டும் நல்லா வந்து இந்த எண்ணெயில் புடலங்காவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது முங்குற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இந்த தண்ணியில் தான் நமக்கு வந்து இந்த புடலங்காய் நல்லா வெந்து வரணும். ஸோ அதனால் தாராளமாக இது முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஆல்ரெடி நம்ம காஞ்ச மிளகாய் காரத்துக்கு போட்டிருக்கோம். இருந்தாலும் கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் கூட்டு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 10-15 நிமிஷத்துக்கு நீங்கள் வந்து அது இது பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகி வரும். புடலங்காய் வந்து ஒரு அரை வேக்காடு வெந்து வந்திருக்கணும். ஸோ ரொம்ப முழுசாக இல்லை, ஒரு அரை வேக்காடு நமக்கு வெந்து வரணும். அதாவது கட் பண்ணால் நசியை பார்க்கும்போது நசுங்க முடியணும். ஒரு அரை வேக்காடு அந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து ஃபஸ்ட்டு குக்கரில் போட்டு வச்சு பார்த்திங்களா பருப்பு, அந்த பருப்பை இந்த டைமில் ஆட் பண்ணிவிட்டு குக்கரையை வந்து லேசாக அலசி ஊற்றிக்கல தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா வந்து இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் ஹை ஃப்ளேமில் ஒரு 5 to
10 நிமிஷத்துக்கு வச்சிடுங்க. ஸோ இன்னும் இந்த டைமில் வந்து இன்னும் கொஞ்சம் புடலங்காய் நல்லா குக்காகி வந்துடும். ஸோ நல்லா கொஞ்சம் திக்காகி வரணும். உங்களுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருக்கணும் அப்படின்னா இந்த டைம்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணுங்களா. இல்லை ஃபுல்லாக ட்ரையாக வேணும் கூட்டு அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நேரம் கூட அடுப்பில் வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ட்ரையாக கிடைக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பரான புடலங்காய் கூட்டு நமக்கு ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே டேஸ்ட்டாகும். ரசம் சாதத்துக்குலாம் வந்து சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.